வணக்கம் தங்கச்சி. வணக்கண்ணே வணக்கண்ணே, நல்லா இருக்கிறீங்களாண்ணே? நல்லா இருக்கிற தங்கச்சி. நீ எப்படி இருக்கிற தங்கச்சி? அண்ணே நல்லா இருக்கிறேண்ணே. அண்ணே, இது செப்டம்பர் மாதம், நான் சுற்றுலா போகலான்னு இருக்கிறேன். அதனால் எங்கெங்கே போனால் நல்லா இருக்கும் இந்த மாதத்துக்கு, அதை பற்றி சொல்லுங்கண்ணே. எந்தெந்த இடத்துக்கு நான் போகலாங்கிறத சொல்லுங்கண்ணே. சரி தங்கச்சி, நான் உனக்கு இந்த செப்டம்பரில் போகக்கூடிய 10 மலை வாசஸ்தலங்கள், நல்ல 10 மலை வாசஸ்தலங்களாக சொல்கிறேன். நீ அங்கே எல்லாம் போகணும்னு விரும்பினீங்கன்னா போயிட்டு வா தங்கச்சி. சரிண்ணே, அந்த 10 சொல்லுங்கண்ணே. சரி கேளு தங்கச்சி, சொல்கிறேன். முதல்ல ஏற்காடு. ஏற்காடாண்ணே? ஆமாம் தங்கச்சி, ஏற்காடு. பரவசம் மூட்டக்கூடிய ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு தங்கச்சி. தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் உள்ள இந்த அழகிய மலைவாசஸ்தலம் ஆரஞ்சு தோப்பு, அப்புறம் பழங்கள், காப்பி மற்றும் மசாலா தோட்டங்களுக்கு பெயர் பெற்றது தங்கச்சி. மேலும் இங்கே காட்டெருமை, மான், நரிகள்,